ஹலோ மக்களே, ரியானுக்கு பிறந்தநாள் செலிப்ரேஷன் வீடியோ பார்க்கலாமா? அன்றைக்கி காலையில் பூசை இல்லையா, அதனால் ஸ்கூலுக்கு போய் கேக்கெல்லாம் கட் பண்ணி பிள்ளைங்களோட என்ஜாய் பண்ணது மட்டும் போதாதுன்னு சொல்லி என்ன பண்ணான், துணியை அழுக்காக்கிட்டு வந்தான். சரி நீ என்ன செய்யன்னு சொல்லி பரவாயில்ல, சாயங்காலம் அவனுக்கு மட்டும் பழைய துணி, நானும் செய்யாலும் புது ட்ரெஸ் போட்டுட்டு போனோம். போய் கோயிலுக்கெல்லாம் போட்டு வந்த பிறகு வீட்லேயும் ஒரு சின்னதாக செலிப்ரேஷன். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டாச்சு. ஐயா ஒரே ஹாப்பி தான் அன்னைக்கு ஃபுல்லாக. பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறது என்ன, கேக்கு கொடுக்கறது என்ன, மிட்டாய் கொடுக்கறது என்ன, ஒரே குஷி தான். எல்லாம் நான் செய்யட்டேன், அம்மா நான் செய்யட்டானே, எல்லாம் நீ செய், இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி விட்டேன். ஃப்ரெண்டெல்லாம் கிஃப்ட்டும் கொண்டு வந்து கொடுத்தாவு. அப்படியே போச்சு. பார்த்தா ஏழையும் எட்டுன்னு சொல்லி 2 மெழுகுத்திரி வாங்க வச்சுருந்தேனே, அதில் ஏழையும் கொடுத்தையில 8ஐயும் கொடுத்தையில கேக்கு கட் பண்ணும்போது மெழுகுத்திரி தேடினா மெழுகுத்திரி காணாது. அப்புறம் மறுநாள் தான் எடுத்து கொண்டு வந்து தந்தாம்மா, இங்கே பாருங்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி. அப்படி போச்சு செலிப்ரேஷன். நான் உனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரியா?